அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. ஓணம் ஸ்பெஷல் பீட்ரூட் பச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பீட்ரூட் பச்சடி செய்கிறதுக்கு ஒரு பீட்ரூட் எடுத்திருக்கேன். வரமிளகா, பச்சை மிளகாய், இஞ்சி, தேங்காய், கடுகு, சீரகம், தயிர் நல்லா புளிச்சு கெட்டியாக இருக்கணும். பீட்ரூட்டை இந்த மாதிரி சீச்சி எடுத்துக்கிறணும். சின்ன சீச்சுறதுல காய் சீவுறதுல சீவி இந்த மாதிரி பீட்ரூட்டை எல்லாத்தையும் திருவி வச்சுக்கிறணும். ஒரு கடாயில் நம்ம சீச்சின எல்லா பீட்ரூட்டையும் போட்டுட்டு அதில் தேவையான அளவுக்கு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம பீட்ரூட்டை வேக வைக்க போகிறோம். முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். பீட்ரூட்டு நல்லா வெந்து வரட்டும். அது வரைக்கும் நம்ம நல்லா பீட்ரூட்டை வேக வச்சுக்கலாம். வேக வச்சுட்டு காட்டுறேன். ஒரு மிக்ஸி ஜாரில் தேங்காய், பச்சை மிளகாய், நம்ம வச்சுருந்த இஞ்சி, சீரகம், கடுகு எல்லாத்தையும் போட்டு நம்ம தேங்காய் பேஸ்ட்டு அரைக்க போகிறோம். கடுகு எல்லாத்தையும் போட்டாச்சு. அரைச்சிட்டு காட்டுறேன். நல்லா பேஸ்ட் மாதிரியே அரைக்கணும். தேங்காய் பாதி அரைஞ்சிருச்சு. நம்ம தண்ணி ஊற்றி நல்லா இன்னும் பேஸ்ட் மாதிரியே அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு காட்டுறேன். தேங்காய் பேஸ்ட்டு ரெடி. இப்போ நம்ம இதை பீட்ரூட்டில் போட்டுக்கலாம். பீட்ரூட் நல்லா வெந்து தண்ணியெல்லாம் வற்றி ரெடியாகி வந்துருச்சு. பீட்ரூட் ரெடி. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டை இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பீட்ரூட்டு, தேங்காய் பேஸ்ட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லைட்டாக ஒரு கொதி வந்தால் போதும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. எல்லாத்தையும் தேங்காய், பீட்ரூட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ லைட்டாக கொதிச்சா போதும். வேகட்டும். பீட்ரூட்டும் தேங்காயும் நல்லா வெந்து ரெடியாகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தயிரை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தயிரை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம தயிரை சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். எல்லாத்தையும் தயிர், பீட்ரூட்டு நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடணும் ஸ்டவ். பீட்ரூட் பச்சடி ரெடி. இப்போ நம்ம இதில் தாளிப்பு ரெடி பண்ணி தாளித்து ஊற்றிக்கலாம். பீட்ரூட் பச்சடி ரெடி. தாளிக்கிறதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம இதில் கடுகு போட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெயில் தான் எல்லாமே செய்யணும். கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வச்சுருந்த வரமிளகாவை போட்டுக்கலாம். வரமிளகா 2 கிள்ளி வச்சுருந்த போட்டுக்கலாம். இப்போ தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பீட்ரூட் பச்சடியில் ஊற்றிக்கலாம். பீட்ரூட் பச்சடியில் ஊற்றியாச்சு. பீட்ரூட் பச்சடி ரெடி. பீட்ரூட் பச்சடி ரெடி. இது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். டேஸ்ட்டாக தயிர் நம்ம ஊற்றிருக்கனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பீட்ரூட் பச்சடி ரெடி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பீட்ரூட் பச்சடி ரெடி. ஓணம் சத்ய சாப்பாடில் பீட்ரூட் பச்சடியும் ஒரு மெயின் டிஷ்ஷாக வச்சுருப்பாங்க. பீட்ரூட் பச்சடி ரெடி.